முருங்கைக்காய்ன்னு சொன்னாலே போதும் எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது அதில் இருக்கிற சத்துக்கள் தான். ஏன்னா அதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. உடம்புல என்ன நோய் இருந்தாலும் சரி, ஹீமோக்ளோபின் கம்மியாக இருந்தாலும் சரி, கால்சியம் கம்மியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சொல்லுவாங்க முருங்கைக்கீரை சாப்பிடுங்க. முருங்கையிலேருந்து என்ன உங்களால் எடுத்துக்க முடியுமோ, பூவாக இருந்தாலும் சரி, தண்டு காய் எதுவாக இருந்தாலும் சரி, அதை எடுத்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் வச்சு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து 2 முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துட்டு அதுக்கு கூட கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு 2 தக்காளி, இதை வந்து நம்ம இப்போ வேக வைக்கலாம். நீங்கள் வேணால் குக்கரில் கூட ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எது வசதியோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது வந்து குக் ஆகிறதுக்கு எப்படி ஒரு 10 நிமிஷம் ஆகிடும். இது நல்லா வெந்திருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை நாம் இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆற வச்சுக்கலாம். இதை ஆற வச்சதுக்கப்புறமா கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் இருந்தால் போதும். அந்த டைமில் இதோட தண்ணியை மட்டும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு பாக்கி இருக்கிற முருங்கைக்காய், தக்காளி எல்லாம் சேர்த்து மிக்சியில் போட்டு ஒரு அடித்து எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ அரைச்ச முருங்கைக்காய் கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை வடிகட்டி வச்சு ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணி சக்கை தனியாக, தண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரசத்துக்கு மசாலா அரைச்சிக்கலாம். மிக்ஸி ஜாரில் 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், ஒரு 10 பல் பூண்டு, 1 ஸ்பூனுக்கு வந்து மல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணியில் இதை ஃபுல்லாக கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துட்டு அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு கூடவே மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து இதை வந்து சூடாக விட்டுடலாம். ரசத்துக்கு எப்போவுமே கொதிக்கக்கூடாது. நுரை வரும்போதே அதை ஆஃப் பண்ணிடணும். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, இதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ரசத்துக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். இதுக்கு வந்து நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு நல்லா உடஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, இவ்வளோதான். இதில் தாளித்து அதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு கரெக்டாக நுரை வந்து மேலே வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதான் நம்மளோட முருங்கைக்காய் ரசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது.